விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 7ஆம் தேதி 22/12/2025 திங்கட்கிழமை. துவிதியை உத்தராடம், மரண யோகம், அமிர்த யோகம். கணிதமேதை ராமானுஜர் பிறந்த நாள், மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை. சந்திராஷ்டமம் திருவாதிரை, திருதியை திதி, மேல்நோக்கு நாள்.